ஹாய், திஸ் இஸ் மஞ்சுளா ரவி. இப்போ நம்ம பார்க்க போகிறது நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் பேரண்டத்தின் நிகழ்வுகள். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிஎஃப் மட்டும் காமிக்கிறேன். gr1 gr2 எழுதுகிறவங்க இதில் இன்னும் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ரிலிம்ஸ் இதுவும் மெயின்ஸ் எழுதுகிறவங்க. gr2 ஏ எழுதுகிறவங்களும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. gr4 எல்லாருக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் வெறும் இது மட்டும் ஷார்ட்ஸ் மட்டும் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த பிடிஎஃப் மட்டும் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நோட்ஸ் எழுதணும்னு நினைக்கிறாங்க, அங்கங்கே பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. இந்த நோட்ஸில் எதுவுமே மிஸ் ஆகாது. நான் ஃபுல் நோட்ஸ் எடுத்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் சூரியன் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கோள்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.